என் வீடியோ பார்க்குற அனைத்துக்கும் வணக்கம். இந்த தடவை மேல் பார்க்கணும்னா Realme Narzo 20 Pro இந்த மொபைல் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மொபைலோட அன்பாக்சிங் வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினதெல்லாம் கிடையாது, நானாவே வீட்டில் செஞ்ச மொபைலில் சொல்லலாம். இது வந்து நான் வந்து நிஜமாக கடையில் வாங்கலாம், நிஜமாக வீட்டில் தான் பண்ணேன். நம்ம சேனலில் வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ போடணும்னு சொல்லி போட நினச்சேன். அதை வந்து என்னால் வாங்க முடியாது, காசு கொடுத்துல வாங்க முடியாது. அதனால் நம்மளால் முடிஞ்சதை வச்சு நம்ம ஒரு அன்பாக்ஸ் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கறது மூலிமா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஐடியா கிடைக்கும். இந்த மொபைல் வந்து வாங்கினா இதை வந்து நம்ம யூஸ் பண்ண எப்படி இருக்கும், வாங்க போகிறோம்னு சொல்கிறேன், யூஸ் பண்ண எப்படி இருக்கும், குறைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா Realme வந்து அவங்களோட Narzo சீரிஸில் பார்த்தீங்கன்னா Narzo 10 ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி Narzoல பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு வந்தாங்க. Narzo 20, Narzo 20A மற்றும் Narzo 20 Proங்க 3 சீரிஸ் வந்து 3 ஸ்மார்ட் ஃபோன் கொண்டு வந்தாங்க. அந்த Narzo சீரிஸில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Narzo 20 Pro மொபைல் வந்து நம்மகிட்ட இருக்கு. நான் வந்து செஞ்சிருக்கேன், இந்த மொபைல் வந்து நானாவே செஞ்சிருக்கேன் வீட்டில். இந்த மொபைல் அன்பாக்சிங் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க வீடியோ, கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். அந்த கஷ்டத்துக்காக மறக்காம லைக் பண்ணுங்க, நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நம்ம அன்பாக்சிங்ல போவோம். உங்களுக்கு அன்பாக்சிங் பிடிக்கும், மறக்காம லைக் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போகிறோமோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் பார்த்துக்கொண்டு கௌதம் சேனல் வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Realme Narzo 20 Pro அந்த ஸ்மார்ட் ஃபோனோட அன்பாக்சிங் பற்றி பார்க்க போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா பாக்ஸு. இது வந்து நானாவே வீட்டில் ரெடி பண்ண ஒரு பாக்ஸ்னு சொல்லலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து Realmeங்கிற பிராண்டிங் போட்டிருக்கு. இங்கே வந்து Narzo 20 Proங்கிற ஒரு அவங்க ஃபோனோட நேம் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்பர் 1 குவாலிட்டி ஸ்மார்ட் ஃபோன் பிராண்டுங்க அவங்க இது போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்மார்ட் ஃபோனையும் போடுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ வர எல்லா ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா Realme ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லோ கலர் தான் வருது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Realme Narzo 20 Proன்னு எழுதியிருக்காங்க. லெஃப்ட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா அதே தான் எழுதியிருக்காங்க, Realme Narzo 20 Proன்னு எழுதியிருக்காங்க. இப்போ அவங்க நம்ம பாக்ஸில் என்னக்குன்னு பார்ப்போம், பாக்ஸ் அண்ட் என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுவோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா மொபைல் தான் கொடுத்துருக்காங்க. Realme Narzo 20 Proங்கிற மொபைல் வந்து ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் வந்து நம்ம வந்து எடுத்துருவோம் சைடில் வச்சுருவோம். அப்புறமா வந்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் டூர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கைட்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்குள்ளே வந்து ஒரு கேஸ் கவர் கொடுத்துருக்காங்க. கேஸ் கவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இது நம்ம சைடில் வச்சுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது வந்து சூப்பர் டாட் சார்ஜர். இப்போ நான் காமிக்கிறது இந்த சார்ஜர் கிடையாது, இந்த மாதிரி தான் ஒரு சார்ஜர் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டாட் சார்ஜர்னு சொல்கிறாங்க. இது வந்து 60 வாட் ஒரு சார்ஜர், ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு சார்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து 30 மினிட்ஸில் 40 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து 0 to 100 வந்து ஸ்பீடாக ஏறிடும். இந்த சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சார்ஜர் கிடையாது, இது மாதிரி ஒரு சார்ஜர் கொடுப்பாங்க, இதான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைப் சி கேபிளில் ஒரு டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் கண்டென்ட் இல்லை, வேறு பாக்ஸில் ஒன்றும் இல்லை. இதான் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் வந்து ஃபஸ்ட்டு கையில் எடுத்துக்குவோம். கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த மொபைல் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வி ஷேப்பில் உங்களுக்கு வந்து ஒரு டிசைன் கொடுக்குறாங்க. இது வந்து Narzo சீரிஸில் இதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வி ஷேப்பில் கொடுக்குறாங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் கலரு, ஒயிட் அண்ட் ப்ளூ ஷேடில் வரும். இன்னொரு கலரும் இருக்குது, உங்களுக்கு வந்து பிளாக் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. பிளாக்கோட பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா கேமரா வந்து தெரியாது, அவ்வளோவா மறைஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ரொம்ப சூப்பராகவே இருக்குது, ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த மொபைலோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ பற்றி பார்க்க போகிறோம். இந்த மொபைலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது வந்து சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க ரைட் சைடில். அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டனுக்கும் யூஸ் பண்ணுறாங்க, ரெண்டுமே அதே தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா டாப் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றுமே கொடுக்கல, எல்லாமே பிளெயின் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம் கொடுத்துருக்காங்க, சிம் போடுற இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 2 சிம் ப்ளஸ் ஒரு மெமரி கார்டு அட்டாச் போட்டுக்கலாம், 3மே பார்த்தீங்கன்னா அட்டாச் போட்டுக்கலாம், நல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கீழே பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. இல்லை ஃபோன் பொறுத்தளவுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஒரு மொபைல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ராசர் பார்த்து தான் நம்ம மொபைல் வாங்குவோம் மேக்ஸிமமாக கேம் விளாட்றதுக்கு. இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து MediaTek Helio G95 கொடுத்துருக்காங்க. ஆக்டோகா ப்ராசர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கேமிங்னாலும் சரி, அதுக்கடுத்து எடிட்டிங் பண்ணுறதுனாலும் சரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், உங்களுக்கு லேக் ஆகாது, நல்ல ஒரு ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஜிபியு பார்த்தீங்கன்னா Mali G76 அந்த ஜிபி கொடுத்துருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம ப்ராசர் பார்த்தாச்சு. ப்ராசருக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அண்ட் ரேம் வேரியன்ட் தான் முக்கியம். இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா அதாவது Realme Narzo 20 Pro இந்த மொபைலோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 வேரியன்ட் அவைலபிளாக வருது. ஒன்று வந்து 6GB ரேம் மற்றும் 64GB இன்டர்னல் மெமரி. அது வந்து பார்த்தீங்கன்னா 15,000 rupees உங்களுக்கு ப்ரைஸிங் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்து ஹையர் வேரியன்ட் போனீங்கன்னா 8GB ரேம் மற்றும் 128GB இன்டர்னல் மெமரி நீங்கள் வேரியன்ட் வாங்கணும்னு வச்சிங்கன்னா 17,000 உங்களுக்கு வந்து வேரியன்ட் வருது, ப்ரைஸிங் வருது, 2000 டிஃபரன்ஸ் வருது, ரொம்ப சீப்பாக கொடுத்துருக்காங்க. வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம டிஸ்பிளே பற்றி பார்க்க போகிறோம். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் வந்து 6.5 இன்ச் ஃபுல் HD ப்ளஸ் ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான டிஸ்பிளே சொல்லலாம். நல்லா ஒரு பிரைட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு 90 Hz ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபேஸ்புக்னாலும் சரி, வாட்ஸ்அப்னாலும் சரி, நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு வந்து ஸ்க்ரோலிங் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்பீடாகவும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ரிஃப்ரெஷ் ரேட் பார்த்தீங்கன்னா 90 Hz கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட பேட்டரி பற்றி பார்க்க போகிறோம். பேட்டரி பார்த்தீங்கன்னா 4500 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய பேட்டரின்னு சொல்லலாம். இது நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 60 வாட் ஒரு சூப்பர் டாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 30 மினிட்ஸ் இல்லை 40 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து 0 to 100 நீங்கள் வந்து ஸ்பீடாக ஏற்றிக்கலாம். சார்ஜை வந்து சூப்பராக பேட்டரி பர்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பேட்டரி பொறுத்தளவுக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் வெயிட் பற்றி பார்ப்போம். வெயிட் பார்த்தீங்கன்னா 191 கிராம்ஸ் கொடுத்துருக்காங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் இல்லை, ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட OS பற்றி பார்ப்போம். OS ரொம்ப முக்கியமாக சொல்லலாம். ரியல்மியுடைய UA கொடுத்துருக்காங்க, 1.0 கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 2.0 இன்னும் இந்த மொபைலுக்கு வந்து வரல, லேட்டாக தான் வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 10 வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. கூட சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11 வந்துடும். அது வெயிட் பண்ணுங்கள். இந்த Realme Narzo 20 Pro அந்த மொபைலோட சால் வேல்யூ பற்றி பார்ப்போம். ஹெட்சார் பார்த்தீங்கன்னா 0.990 வாட் per kg கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாடி சார் பார்த்தீங்கன்னா 0.934 வாட் per kg கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமாக கொடுக்கல, லோவாக கொடுக்கல, மீடியமாக கொடுத்துருக்காங்க. நல்லாவே கொடுத்துருக்காங்க. கேமராஸ் பற்றி பார்ப்போம். ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 கேமரா கொடுத்துருக்காங்க. குவாட் செல்ஃப் கேமரா கொடுத்துருக்காங்க. எத்தனை மெகாபிக்சல் பார்த்தீங்கன்னா 48 மெகாபிக்சல் உங்களுக்கு வந்து பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கேமரா பார்த்தீங்கன்னா 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் கேமரா கொடுத்துருக்காங்க. மூணாவது கேமரா பார்த்தீங்கன்னா 2 மெகாபிக்சல் பிளாக் அண்ட் ஒயிட் கேமரா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நாலாவது கேமரா பார்த்தீங்கன்னா 2 மெகாபிக்சல் மேக்ரோ கேமரா கொடுத்துருக்காங்க. கேமரா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேமரா சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். அது மூலமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் ரியரில் கேமரா பார்த்த மாதிரி இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் பார்ப்போம். உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 16 மெகாபிக்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சுவல் கேமரா கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்லோ மோஷன், ஒயிட் ஆங்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து சாம்பிள் இமேஜஸ் கடைசியில் காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த அன்பாக்ஸ் மூலிமா நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மொபைல் வாங்கலாமா வேணாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். அதுக்கடுத்து என்னால் முடிஞ்ச ஒரு அன்பாக்சிங்னே சொல்லலாம், சின்ன அன்பாக்சிங்னே சொல்லலாம். முடிஞ்சால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரியர் சைடோடையும் ஃப்ரண்ட் சைடோட கேமரா சாம்பிள்ஸை வந்து அட்டாச் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கேமரா சாம்பிள்ஸ் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த அன்பாக்சிங் வீடியோவில் கவர் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த அன்பாக்சிங் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கேளுங்க, மறக்காம நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு மிக நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க டெக்னாலஜி. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Realme Narzo 20 Pro மொபைலோட அன்பாக்சிங் வீடியோ பற்றி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா முதல் அன்பாக்சிங் வீடியோ. அன்பாக்சிங்கிறத நான் வந்து வீட்டில் செஞ்ச அன்பாக்சிங் சொல்லலாம். அதே பார்த்தீங்கன்னா இதான் அன்பாக்சிங் வீடியோ. இந்த மாதிரி அன்பாக்சிங் வீடியோ போடுறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து அடுத்தது வரணும்னு மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க டெக்னாலஜி.